LNP Renewable System Integrated சார்பாக எல்லாரையும் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம டிஃபரன்ஷியல் ப்ரெஷர் ஸ்விட்ச் ஓட பேசிக்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு பில்டிங் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் இண்டஸ்ட்ரியில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை பில்டிங் ஆட்டோமேஷன் அண்ட் கண்ட்ரோல் சிஸ்டம் இண்டஸ்ட்ரியில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, ஸோ ஹோம் ஆட்டோமேஷன், பில்டிங் ஆட்டோமேஷன் இந்த மாதிரி இடங்களில் நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் பேசிக்காக டிஃபரன்ஷியல் ப்ரெஷர் ஸ்விட்சை பற்றி தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்களை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி என்னென்ன விஷயங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஃபரன்ஷியல் ப்ரெஷர் ஸ்விட்ச்னா என்ன, ஓகே, அதை நம்ம எங்கெல்லாம் பார்க்கலாம், ஓகே, அதை எங்கே பயன்படுத்த போகிறோம், அதை பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும், ஒரு டிஃபரன்ஷியல் ப்ரெஷர் ஸ்விட்சை நம்ம இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை எப்படி கேலிப்ரேட் பண்ணணும், அதே மாதிரி ஒரு டிஃபரன்ஷியல் ப்ரெஷர் ஸ்விட்சு எப்படி ஒர்க் ஆகும், ஓகேவா. ஒரு பில்டிங் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் அண்ட் கண்ட்ரோல் சிஸ்டம் இன்ஜினியராக நம்ம டிஃபரன்ஷியல் ப்ரெஷர் ஸ்விட்சை பற்றி தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ ஒரு டிஃபரன்ஷியல் ப்ரெஷர் ஸ்விட்ச் அந்த வேர்ட்லேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம், ப்ரெஷர் டிஃபரன்ஸை பேஸ் பண்ணி தான் இந்த ஸ்விட்ச் ஆப்ரேட் ஆக போகுது, ஓகேங்களா. ஸ்விட்சுங்கிற வேர்ட்லேயே தெரிஞ்சுக்கலாம். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஸ்விட்சுங்கிறது நார்மலாக என்ன, நமக்கு ரெண்டு டெர்மினல்ஸ் இருக்கும், ஓகேங்களா. ஒரு காண்டாக்ட் இருக்கும். நார்மலி காமனும் என்சிலையும் இருக்கலாம். அந்த என்சிங்கிற பொசிஷன்லேருந்து ஒரு சுவிட்ச் எனேபிள் ஆகுது அப்படின்னா இமீடியட்டாக இந்த என்சிலேருந்து என்னோவா மாறும். அதுவே என்னோ பொசிஷனில் ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னாகும், நார்மலி ஓப்பன் பொசிஷன்லேருந்து நார்மலி க்ளோஸ் பொசிஷனுக்கு சேஞ்ச் ஆகும். இப்படி தான் ஒரு ஸ்விட்ச் பேசிக்கலாகவே ஆப்ரேட் ஆகும். ஸோ இந்த டிஃபரன்ஷியல் ப்ரெஷர் ஸ்விட்ச் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெஷர் டிஃபரன்ஸை பேஸ் பண்ணி தான் ஆப்ரேட் ஆக போகுது. இதுக்கு ரெண்டு பாயிண்ட் நம்ம வச்சுக்கிறோம். ஒன்று லோ ப்ரெஷர் பாயிண்ட், இன்னொன்று ஹை ப்ரெஷர் பாயிண்ட்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு டியூப்ஸையும் இந்த ப்ரோப்ஸையும் நம்ம கனெக்ட் பண்ணிக்குவோம், ஓகேங்களா. ஸோ இது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆக்சியல் மூவ்மெண்ட்டை, ப்ரெஷர்னால ஏற்படக்கூடிய இந்த ஆக்சியல் மூவ்மெண்ட்டை என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு மைக்ரோ ஸ்விட்ச் இருக்கு இல்லையா, அந்த மூவ்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தன்னை ஆப்ரேட் பண்ணிக்கும். இப்போ நம்ம ப்ரெஷர் கொடுக்குறோம் அப்படின்னா அதில் ஒரு டயஃப்ரம் உள்ள இன்ஸ்டால் பண்ணியிருப்பேன். டயஃப்ரம் பிஸ்டல் காம்பினேஷனை தான் உள்ள பயன்படுத்துகிறாங்க. ஸோ எக்ஸஸாக ப்ரெஷர் ஆகும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த டயஃப்ரம் ஆப்ரேட் ஆகும்போது இமீடியட்டாக இந்த காண்டாக்ட் பொசிஷன்ஸு சேஞ்ச் ஆகும். இப்படி தான் ஒரு பேசிக்கலாக ஒரு டிஃபரன்ஷியல் ப்ரெஷர் ஸ்விட்ச் ஒர்க் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பொசிஷன் செட் பாயிண்ட்ஸை சேஞ்ச் பண்ணுறதுக்கு வேண்டி இங்கே நாப் இருக்குது. இதை நம்ம நார்மல் டெஸ்டரை வச்சு கூட ஆப்ரேட் பண்ண முடியும். சரி, இது எங்கெல்லாம் அதிகமாக பயன்படுத்துவாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஹீட் வென்டிலேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங் பிளான்ஸ் இல்லை இது முக்கியமாக பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி நமக்கு ஏருக்கு ஓகேவா ஃபில்டர்ஸ் யூஸ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. ஏரை சுத்தகரிக்கிறதுக்கு ஃபில்டர்ஸ் யூஸ் பண்ணுறோம், ஏர் ஃபில்டர்ஸ் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அந்த ஏர் ஃபில்டர்ஸை மானிட்டர் பண்ணுறதுக்கு இந்த டிஃபரன்ஷியல் ப்ரெஷர் ஸ்விட்சஸை யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரு ஃபேன் இருக்குது அப்படின்னா, ஏதாவது ஒரு டக்ட்டுக்குள்ளே ஒரு கன்சீல்டுக்குள்ளே நம்ம ஒரு ஃபேன்ஸ் இன்ஸ்டால் பண்ணுறோம் அப்படின்னா அந்த மாதிரி இடங்கள்ல அந்த ஃபேன் ஆப்ரேட் ஆகுதா இல்லையா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த டிஃபரன்ஷியல் ப்ரெஷர் ஸ்விட்சஸை பயன்படுத்திக்க முடியும். அதே மாதிரி இன்னும் சில இடங்கள்ல, கிச்சன்ஸ் மாதிரி இடங்கள்ல ஃபேன் ப்ராப்பராக ஒர்க் ஆகுதா, எக்ஸாஸ்ட் ப்ராப்பராக நடக்குதா, அது ஓவராக டர்ட் ஆயிருக்கா அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் நம்ம இந்த டிஃபரன்ஷியல் ப்ரெஷர் ஸ்விட்சை வச்சு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சரி, இதே மாதிரி தான் இப்போ ஒரு நார்மலாக ஒரு ஃபில்டர்ஸ் இருக்குன்னா ஃபில்டர்ஸ்க்கு அக்ராஸாக நம்ம இன்ஸ்டால் பண்ணுவோம். இதில் பாருங்க, ஃபில்டர்ஸ்க்கு முன்னாடி பாசிட்டிவ் ப்ரோபை கனெக்ட் பண்ணுறாங்க, அதே மாதிரி ஃபில்டர்ஸ்க்கு அப்புறம் நெகட்டிவ் ப்ரோபை கனெக்ட் பண்ணுறாங்க. இதுவே ஃபேனில் பார்த்தீங்கன்னா அப்படியே உல்ட்டா, நெகட்டிவ் ப்ரோபை முன்னாடி கனெக்ட் பண்ணிடுவாங்க, பாசிட்டிவ் ப்ரோபை ஃபேனுக்கு அப்புறமா கனெக்ட் பண்ணுவாங்க. புரியுதுங்களா? சரி, அதே மாதிரி ஏர் ஹேண்ட்லிங் யூனிட்ஸ்லையும் ஃபில்டர்ஸ்க்கு அக்ராஸாகவும் ஃபேன்ஸ்க்கு அக்ராஸாகவும் இந்த டிஃபரன்ஷியல் ப்ரெஷர் ஸ்விட்சஸை பயன்படுத்தலாம். ஸோ இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது, இதில் நிறைய வெரைட்டி இருக்குது. நம்மளோட அப்ளிகேஷன், நம்மளோட ப்ரெஷர் செட் பாயிண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது. காமனாக அதிகமாக யூஸ் பண்ணக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா இதில் பயன்படுத்துவாங்க, ஓகேங்களா. எங்கே கொஞ்சம் ப்ரெஷர் ரேஞ்ச் அதிகமாக இருக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி அதோட சைஸும் மாறுபடும், புரியுதுங்களா. அதே மாதிரி நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது, கிரே ஸ்டோனு, டான்ஃபோர்ஸு, பாமர் அப்படின்னு சொல்லி நிறைய பிராண்ட்ஸ் இந்த டிஃபரன்ஷியல் ப்ரெஷர் ஸ்விட்சஸில் இருக்குது. ஸோ இதில் பேசிக்காக நம்ம சின்ன ஒரு பேசிக் மாடலை பற்றி நம்ம பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் மவுண்டிங் ப்ராக்கெட்ஸ் இருக்கும் பின்னாடி. இது நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சப்போர்ட்டில் இதை மாட்டிக்க முடியும், சரிங்களா. அதே மாதிரி பாருங்கள், இதில் ரெண்டு ப்ரோப்ஸு கனெக்ட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன்ஸ் இருக்குது, P1 P2ன்னு சொல்லிட்டு. நம்ம இதில் பார்த்தோம் இல்லைங்களா, இந்த டியூப்ஸு, இந்த ப்ரோப், இது கனெக்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த ப்ரொவிஷன், சரிங்களா. இதில் இந்த P1 P2ங்கிற பொசிஷன் வச்சுட்டோம்னா P1ங்கிற பொசிஷனில் ஹை ப்ரெஷர் பாயிண்ட்டை நம்ம கனெக்ட் பண்ணிக்குவோம், P2ங்கிறது லோ ப்ரெஷர் பாயிண்ட்டுக்கு, சரிங்களா. அதே மாதிரி இது பாருங்கள், இது செட் பண்ணுறதுக்கான நாப் இதில் இருக்குது. இதை நம்ம டெஸ்ட்டை வச்சு திருப்புறது மூலமாக இந்த பாயிண்ட்ஸை நம்ம செட் பண்ணிக்க முடியும். ஸோ இதோட ஃபங்க்ஷனாலிட்டி முன்னாடியே சொன்ன மாதிரி தான். இதில் டோட்டலாகவே உள்ள ஒரு 3 காண்டாக்ட் இருக்கும், 3 டெர்மினல் நம்ம கனெக்ட் பண்ணுறதுக்கு இருக்கும், 1 2 3 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 1 and 2 எப்பயுமே நார்மலான பொசிஷனில் இருக்கும், அதாவது 0 பொசிஷனில் இருக்கும்போது 1 and 2ல் இருக்கும், 3 ஓப்பன் காண்டாக்ட், NO காண்டாக்டில் இருக்குது. ஸோ இப்போ நம்ம ப்ரெஷர் நம்ம செட் பாயிண்ட் செட் பண்ணிட்டோம், ப்ரெஷர் வருது அப்படின்னா அந்த ப்ரெஷர் ரீச் ஆகிட்டு இல்லை அந்த ப்ரெஷருக்கு மேலே போச்சுன்னா இமீடியட்டாக என்ன ஆயிடும், இந்த காண்டாக்ட் பொசிஷன் சேஞ்ச் ஆகும். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த
1 2 இருக்கிற இந்த ஸ்விட்ச் இருக்கு இல்லையா, ஸோ இந்த 2 பொசிஷன்லேருந்து 3 பொசிஷனுக்கு சேஞ்ச் ஆயிரும். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா 1 and 3ல வந்து ஃபர்ஸ்ட் நார்மலி ஓப்பன், எந்த விதமான இப்போ நம்ம ஒரு மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணும்போது எந்த விதமான கண்டினியூட்டியுமே 1 and 3ல இருக்காது. அதுவே அதோட ப்ரெஷர் செட் பாயிண்ட் அச்சீவ் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து கண்டினியூஸாக வந்து 1 and 3ல கண்டினியூட்டி கிடைக்கும். ஓகேவா? சரி, முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ஃபில்டர் மானிட்டரிங்க்கு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் சைடை வந்து அப்ஸ்ட்ரீம்லையும் நெகட்டிவ் சைடு வந்து டவுன் ஸ்ட்ரீம்லையும் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். இதுவே வந்து ஏர் ஃப்ளோ மானிட்டரிங் அப்படின்னா நெகட்டிவ் சைடை வந்து டவுன் ஸ்ட்ரீம்லையும் பாசிட்டிவ் சைடை வந்து டவுன் ஸ்ட்ரீம்லையும் பாசிட்டிவ் சைடை டவுன் ஸ்ட்ரீம்லையும் நெகட்டிவ் சைடை வந்து ஃபேனோட அப்ஸ்ட்ரீமில் கனெக்ட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அட்மாஸ்பியர் ப்ரெஷர்லையும் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து அதோட கனெக்டிங் டெர்மினல்ஸ் 1 2 and 3. ஸோ 1 and 3ல நம்ம வந்து ஹை ப்ரெஷர் செட் பாயிண்ட் பண்ணி நமக்கு அவுட்புட் கிடைக்கணும்னா 1 and 3ல நம்ம ஒயர்ஸை கனெக்ட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு லோ ப்ரெஷர் கிடைக்கணும் அப்படின்னா 1 and 2ல நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ என்ன ஆகுனா லோ ப்ரெஷர் செட் பாயிண்ட் நீங்கள் செட் பண்ணதுக்கு அப்புறமா நார்மலி வந்து க்ளோஸ் பொசிஷனில் இருக்கும். அந்த லோ ப்ரெஷர் செட் பாயிண்ட் அச்சீவ் ஆச்சு அப்படின்னா இது இமீடியட்லி என்ன ஆயிரும், நார்மலி க்ளோஸ்லேருந்து நார்மலி ஓப்பனாக மாறும். ஓகேங்களா? ஸோ இதை வந்து எப்படி கேலிப்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஹை ப்ரெஷரை செக் பண்ணோம். இப்போ எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்க, நம்மளோட ஹை ப்ரெஷர் செட் பாயிண்ட் வந்து 100 பாஸ்கல்ஸ்னு வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ இதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய டிவைசஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா மல்டிமீட்டர் வந்து கண்டினியூட்டி பொசிஷனில் நம்ம வச்சுக்கணும். அதில் 2 ப்ரோப்ஸையும் எடுத்து நம்ம 1 and 3ல கனெக்ட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்து ஹை ப்ரெஷர் செக் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ நம்மளோட செட் பாயிண்ட் 100 பாஸ்கல்னா இந்த நிமேட்டிக் கேலிப்ரேட்டர் மூலமாக நம்ம வந்து ப்ரெஷரை கொடுக்குறோம். புரியுதுங்களா? த்ரூ த ப்ரெஷர் காஜ் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த டிஃபரன்ஷியல் ப்ரெஷர் ஸ்விட்சுக்கு ஹை பாயிண்ட்டுக்கு நம்ம வந்து ப்ரெஷரை கொடுக்குறோம். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த அழுத்தத்தின் காரணமாக இந்த பொசிஷன் சேஞ்ச் ஆகும். அந்த 1 and 2ல இருக்கக்கூடிய அந்த காண்டாக்ட் இல்லைங்களா, இமீடியட்டாக சுவிட்ச் ஓவர் ஆகும். 3க்கு சுவிட்ச் ஓவர் ஆகும். இப்போ எக்ஸாம்பிள் அது நார்மலி ஓப்பன் பொசிஷனில் இருக்குன்னா ப்ரெஷர் அதிகமாகும் போது டக்குன்னு அது க்ளோஸ் காண்டாக்ட் ஆகும். க்ளோஸ் காண்டாக்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு மல்டிமீட்டரில் கண்டினியூட்டி கிடைக்கும். இப்படி தான் வந்து பேசிக்காக வந்து அந்த ப்ரெஷர் செட் பாயிண்ட்டில் அதுக்கு ப்ராப்பராக ஒர்க் ஆகுதாங்கிறது கண்டுபிடிக்கிறதுக்காகவும் ஃபங்க்ஷனாலிட்டி செக் பண்ணுறக்கும் கேலிப்ரேட் பண்ணுறக்கும் இப்படி தான் பண்ணுறாங்க. லோ பொசிஷன் பண்ணணும் அப்படின்னா நம்ம சிம்பிள் இதே ஆப்ஷன் தான். நார்மலி நமக்கு கண்டினியூட்டி கிடச்சிட்டு இருக்கும். நம்ம அந்த லோ பொசிஷனுக்கு லோ ப்ரெஷருக்கான செட் பாயிண்ட்டை நம்ம கொடுக்கும்போது செட் பாயிண்ட் ப்ரெஷரை நம்ம கொடுக்கும்போது இமீடியட்டாக என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நார்மலி என்சி க்ளோஸ்ட் காண்டாக்டில் இருக்கிறது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலி ஓப்பன் காண்டாக்டில் மாறும். புரியுதுங்களா? க்ளோஸ் காண்டாக்ட் இருக்கிறது நார்மலி ஓப்பன் காண்டாக்ட் ஆகும். இப்படி தான் வந்து ஒரு டிஃபரன்ஷியல் ப்ரெஷர் ஸ்விட்ச் பேசிக்காக ஒர்க் ஆகும். இது இப்படி தான் கேலிப்ரேட் பண்ணணும். அடுத்தது இப்போ நம்ம ஒரு டிஃபரன்ஷியல் ப்ரெஷர் ஸ்விட்சை ஒரு ஃபேனுக்கு அக்ராஸாக ஓகேங்களா நம்ம கனெக்ட் பண்ணுறோன்னு வச்சுக்கலாம். அப்போ எப்படி கனெக்ட் பண்ணுவோம்னா முன்னாடியே சொன்ன மாதிரி தான் நெகட்டிவ் சைடை வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேனுக்கு பேக் சைடு முன்னாடியே கனெக்ட் பண்ணி ஃபேன் இப்படி இந்த பக்கம் பார்த்து காற்று அடிக்குது அப்படின்னா இந்த ஃபேனுக்கு முன்னாடியே வந்து நெகட்டிவ் சைடை கனெக்ட் பண்ணிடுவோம். பாசிட்டிவ் சைடை ஃபேன்லேருந்து காற்று வர சைடில் நம்ம வந்து பாசிட்டிவ் சைடை கனெக்ட் பண்ணிடுவோம். இப்போ ஃபேன் ஆஃப் பொசிஷனில் இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்போ நம்ம 2 பக்கம் ப்ரெஷர் எடுத்து பார்க்குறோம். நம்ம செட் பாயிண்ட் இதில் என்ன வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டியூன் பண்ணி நம்ம வந்து 100 பாஸ்கல்ஸ் வச்சிருக்கோம். ஆல்ரெடி கேலிப்ரேட் பண்ணிட்டோம். ஸோ 100 பாஸ்கல்ஸ்னு வச்சிருக்கோம். இப்போ ஃபேனே ஓடாத பட்சத்தில் என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நெகட்டிவ் சைடு பாசிட்டிவ் சைடு 2 இடங்களையுமே வந்து ப்ரெஷர் சேமாக தான் இருக்க போகுது. அப்போ 80 - 80 எக்ஸாம்பிள் ஒரு 80 பாஸ்கல்ஸ் இருக்குன்னு வச்சுக்கலாம். 80 - 80 0. ஸோ அப்போ இந்த டிஃபரன்ஷியல் ப்ரெஷர் ஸ்விட்ச் இந்த பொசிஷனில் ஆப்ரேட் ஆகாது. ஏன்னா நம்மளோட செட் பாயிண்ட் 100 பாஸ்கல். சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேனை ஆன் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஃபேனை வந்து மினிமம் ஸ்பீடில் ரன் ஆகுது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபேனுக்கு முன்னாடி வந்து பொசிஷன்ஸ் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் சைடில் 40 பாஸ்கல்ஸும் பாசிட்டிவ் சைடில் 100 பாஸ்கல்ஸும் இருக்குது. இது 2 கூட டிஃபரன்ஸ் நம்ம எடுத்தோம்னு பார்த்தீங்கன்னா 60 பாஸ்கல்ஸ். இது வந்து நம்ம செட் பாயிண்ட்டை விட கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதனால டிஃபரன்ஷியல் ப்ரெஷர் ஸ்விட்ச் ஆப்ரேட் ஆகாது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா ஃபேனை ரொம்ப ஹை ஸ்பீடில் ஆப்ரேட் பண்ணுறோம். அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் சைடில் வந்து -30யும் பாசிட்டிவ் சைடில் 150 பாஸ்கல்ஸ். ஏன்னா ஹை ஸ்பீடில் ஓடுது இல்லையா? ஸோ இது 2 டிஃபரன்ஸ் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ப்ரெஷர் வந்து மோர் தென் 180 பாஸ்கல்ஸ் வந்துருது. நம்மளோட செட் பாயிண்ட் விட அதிகமாக இருக்குது. இமீடியட்டாக என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா இந்த டிஃபரன்ஷியல் ப்ரெஷர் ஸ்விட்சோட டயஃப்ரம் ஆப்ரேட் ஆகும். ஆப்ரேட் ஆச்சு அப்படிங்கும்போது அது நார்மலி ஓப்பன் பொசிஷனில் இருக்கிறது இமீடியட்டாக க்ளோஸ் ஆகும். இப்படிதான் வந்து ஒரு டிஃபரன்ஷியல் ப்ரெஷர் ஸ்விட்ச் நம்ம ஃபேனுக்கு அக்ராஸாக கனெக்ட் பண்ணும்போது ஒர்க் ஆகும். இது பார்த்தீங்களா நார்மலி ஆஃப் பொசிஷன்லையும் ஸ்லோ ஸ்பீடில் ரன் ஆகும்போது அதோட பொசிஷன்ஸு அதே ஃபேன் ஆன் ஆயிடுச்சு ஹை ஸ்பீடில் ஓடுதுங்கும் போது பொசிஷன் இந்த மாதிரி சேஞ்ச் ஆகும். அடுத்தது இப்போ நம்ம வந்து ஒரு டிஃபரன்ஷியல் ப்ரெஷர் ஸ்விட்சை ஃபில்டர்ஸில் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இது வந்து நேர் அப்படியே ஆப்போசிட். ஃபேனில் என்ன பண்ணுவோம் ஃபேனுக்கு முன்னாடியே வந்து நெகட்டிவ் சைடை கனெக்ட் பண்ணிடுவோம். ஃபேனுக்கு அப்புறமா பாசிட்டிவ் சைடை கனெக்ட் இதில் அப்படியே உள்டா. ஃபில்டர்ஸில் என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் சைடை வந்து ஃபில்டர்ஸ்க்கு முன்னாடியே வச்சுருவோம். ஏர் என்ட்ரி ஆகிற சைடே வச்சுருவோம். அப்புறம் ஃபில்டர்ஸ்க்கு அப்புறமா என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் சைடை வச்சிடும். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் சைடு வைப்போம், அப்புறம் நெகட்டிவ் சைடு. இதை ஃபேனாக இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட் நெகட்டிவ் சைடு அதுக்கப்புறம் பாசிட்டிவ் சைடு.
சரிங்களா. இப்போ நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம், பாசிட்டிவ் சைடை முன்னாடியும் நெகட்டிவ் சைடை ஃபில்டர்ஸ்க்கு அப்புறம் வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்க. இப்போ ஃபேன் வந்து ஆஃப் பொசிஷனில் இருக்கும்போது நமக்கு தெரியும் ப்ரெஷர் ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி தான் இருக்க போது, அதனால இந்த ஸ்விட்ச் ஆப்ரேட் ஆகாது. இங்கேயும் நம்ம செட் பாயிண்ட் 100 பாஸ்கல்ஸ் தான் வச்சுக்க போகிறோம். இப்போ வந்து ஃபேன் ஆன் பண்ணிட்டோம் சரிங்களா. ஸோ நமக்கு ஃபில்டருக்கு முன்னாடி 105 பாஸ்கல்ஸ் இருக்குது, ஃபில்டருக்கு அப்புறமா 100 பாஸ்கல்ஸ் இருக்குது சரிங்களா. ஸோ இதில் ரெண்டு டிஃப்ரென்ஸ் எடுத்தோம்னா வெறும் 5 பாஸ்கல் தான், அதனால எந்த இஷ்யூவும் இல்லை. இப்போ அடுத்ததான் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேன் பாட்டுக்கு ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஃபில்டர்ஸ்க்கு என்னோட வேலையே டஸ்ட் பார்ட்டிகல் காற்றுல வரதை ஃபில்டர் பண்ணுறது தான் இந்த ஃபில்டரோட வேலை. இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஏதோ புழுதி காற்று அடிக்குது, அப்போ என்ன ஆகுதுன்னா ஏர் கூடயே வந்து டர்ட்டி பார்ட்டிகல்ஸும் மிக்ஸ் ஆகி வருது. அப்போ என்ன ஆகுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே செட்டில் ஆக ஆரம்பிக்கும். இப்போ பாருங்க பாசிட்டிவ் சைடில் 180 பாஸ்கல்ஸ் இருக்கு, நெகட்டிவ் சைடில் 90 பாஸ்கல்ஸ் ப்ரெஷர் இருக்கு. இப்போ இது ரெண்டோட டிஃபரன்ஸ் எடுத்தோம்னா நமக்கு 90 பாஸ்கல் தான் கிடைக்குது. இப்பயுமே வந்து அது ப்ரெஷர் செட் பாயிண்டோட ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கு, அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ இந்த மாதிரி டெபாசிஷன்ஸ் அதிகமாக என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு க்ரீன் கலரோ ஆரஞ்சு கலர்லேயே இருக்கக்கூடிய அந்த ஃபில்டர்ஸு இல்லை ஒயிட் கலர் இருக்கக்கூடிய அந்த ஃபில்டர்ஸோட கலர் வந்து அப்படியே நாளடைவில் பிளாக் கலர் ஆயிடும், பிகாஸ் ஆஃப் த டெபாசிஷன் ஆஃப் த டர்ட்டி பார்ட்டிகல்ஸ். இப்போ ப்ரெஷர் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேலே பாசிட்டிவ் சைடில் ப்ரெஷர் 220 பாஸ்கல்ஸும் நெகட்டிவ் சைடில் 90 பாஸ்கல்ஸும் வந்துடும். இப்போ நம்ம ரெண்டோட ப்ரெஷர் டிஃபரன்ஸ் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 130 பாஸ்கல் இது நம்மளோட செட் பாயிண்ட், ஆனால் 100 பாஸ்கலை விட ரொம்ப அதிகம். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இமீடியட்லி இந்த டிஃபரன்ஷியல் ப்ரெஷர் ஸ்விட்சோட டயஃப்ரம் ப்ரெஷர் டிஃபரன்ஸ்னால ஆக்ட் ஆகிட்டு நமக்கு நார்மலி ஓப்பன் பொசிஷன்லேருந்து க்ளோஸ் பொசிஷனுக்கு ஒரு ஸ்விட்ச் ஆக்ட் ஆகும். இப்படி தான் வந்து நம்மளோட நார்மலான ஒரு ஸ்விட்ச் ஒரு ஃபில்டர்ஸ்க்கு அக்ராஸாக நம்ம பயன்படுத்தும் போது ஒர்க் ஆகும். ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி தான் இந்த டிஃபரன்ஷியல் ப்ரெஷர் ஸ்விட்சோட அடுத்த வெர்ஷன் தான் டிரான்ஸ்டியூசர்ஸ். ஸோ இது நார்மலாக எந்த வித ப்ரெஷருமே இல்லாத நேரத்தில் நார்மலாக இருக்கும். ஒரு ப்ரெஷர் அக்கர் ஆகுது ஒரு கன்சீல்குள்ளே ஒரு டியூபுக்குள்ளனா இமீடியட்லி அதோட பொசிஷன் வந்து நார்மலி ஓப்பன்லேருந்து க்ளோஸ் பொசிஷனுக்கு சேஞ்ச் ஆகும். புரியுதுங்களா. இதுவே வந்து இதோட அதர் டெர்மினல்ஸ் நம்ம கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா அது என்ன ஆகும்னா நார்மலி க்ளோஸ் பொசிஷன்லேருந்து நார்மலி ஓப்பன் பொசிஷனுக்கு ஆகும். ஸோ நம்மளோட ரெக்யர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து டிசைன்ஸை செட் பண்ணி வச்சுக்கலாம். இதுவே வந்து ஒரு ஏர் ஹேண்ட்லிங் யூனிட் இருக்குது அப்படின்னா அதில் எங்கெல்லாம் கனெக்ட் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏர் ஹேண்ட்லிங் யூனிட்டுங்கிறது இதுதான். ஸோ இதோட சப்ளைஸ் லைன் இது, இதோட எக்ஸாஸ்ட் லைன் இது. ஸோ இது பாருங்க இந்த ஃபில்டர்ஸ் இருக்கு இல்லையா, இதுதான் ஃபில்டர்ஸ்னு சொல்கிறாங்க. இந்த ஃபில்டர்ஸ்க்கு அக்ராஸாக நம்ம வந்து டிஃபரன்ஷியல் ப்ரெஷர் டிரான்ஸ்டியூசர்ஸ் ஸ்விட்சஸையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃபேன்ஸ்க்கு அக்ராஸாக வேணுனாலும் இந்த மாதிரி டிஃபரன்ஷியல் ப்ரெஷர் ஸ்விட்சஸை நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி தான் இங்கே பாருங்கள் ஃபில்டர்ஸ்க்கு அக்ராஸாக கனெக்ட் பண்ணியிருக்க ஒரு சின்ன கிராஃபிக்ஸ் இது. அதே மாதிரி சப்ளை ஃபேன் சைடும் இது கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி எக்ஸ்ட்ராக்ட் ஃபேன் சைடுமே வந்து இந்த டிஃபரன்ஷியல் ப்ரெஷர் ஸ்விட்சஸை கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளோட நம்பர் ஆஃப் ஃபேன்ஸ் எத்தனை இருந்தாலும் சரி எல்லா ஃபேன்ஸ்க்கு அக்ராஸாகவும் இந்த டிஃபரன்ஷியல் ப்ரெஷர் ஸ்விட்சஸை நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபேனோட ஃப்ளோவை நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஸோ பாருங்கள் நல்ல டிஃப்ரென்ஸ் பாருங்கள், இங்கே எல்லாமே ஹெல்த்தி ஸ்டேட்டில் இருக்குது, அதனால் வந்து நார்மல் கிரே கலரில் தான் இருக்குது. இங்கே வந்து ஃபில்டர்ஸ் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்ஹெல்த்தி ஆயிடுச்சு. ஸோ அதனால் இமீடியட்டாக இங்கே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இண்டிகேஷன்ஸ் வருது. ஸோ கலர் என்ன வருது, பிங்க் கலரில் வருது. இட் மீன்ஸ் ஃபில்டர் வந்து டஸ்ட்டாக இருக்குது, இது க்ளீன் பண்ண வேண்டிய சமயம் அப்படிங்கிறத நம்ம கிராஃபிக்ஸ் மூலமாக இந்த காண்டாக்டை எடுத்து இந்த வோல்ட் ஃப்ரீ காண்டாக்ட் எடுத்து நம்ம ஸ்கேடா கிராஃபிக்ஸில் காமிக்க முடியும். ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி தான் இந்த டிஃபரன்ஷியல் ப்ரெஷர் ஸ்விட்ச் நம்ம ஒரு பிஎல்சியில் கனெக்ட் பண்ணுறோம்னா இது ஒரு டிஜிட்டல் இன்புட்டாக நம்ம எடுத்துக்கலாம். இது ஒரு வோல்ட் ஃப்ரீ காண்டாக்ட், இது அலாரமாகவும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ எக்ஸ்ட்ராக்ட் ஃபேன் சைடில் நம்ம டிஃபரன்ஷியல் ப்ரெஷர் ஸ்விட்சை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாலும் அங்கேயும் அது டிஜிட்டல் இன்புட்டாக தான் ஆக்ட் ஆக போகுது, அதை ஒரு அலாரமாக நம்ம பயன்படுத்திக்கலாம். இது ஒரு வோல்ட் ஃப்ரீ காண்டாக்ட். நன்றி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும், எங்களோட ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸை இதில் கொடுத்துருக்கோம். நாங்கள் வந்து இண்டஸ்ட்ரியல் ஆட்டோமேஷன், ஹோம் ஆட்டோமேஷன், பில்டிங் ஆட்டோமேஷனுக்கு டிசைன், இன்ஸ்டாலேஷன், டெஸ்டிங் அண்ட் கமிஷனிங் சப்போர்ட்ஸ் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து பிஎல்சி ப்ரோக்ராமிங்கான பேசிக்ஸ் சொல்லிக் கொடுக்குறோம், அதுக்கான ட்ரைனிங் காலேஜ் அண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸுக்கு கொடுக்குறோம். ஸோ கன்சல்டன்சி சப்போர்ட்ஸும் கொடுக்குறோம், நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். அதே போல் நீங்கள் வந்து சோலார் ஆன் கிரிட் அண்ட் ஆஃப் கிரிட்டுக்கு உங்களுக்கு வந்து ட்ரைனிங் சப்போர்ட்ஸ் தேவை, உங்களுக்கு வந்து கன்சல்டன்சி சப்போர்ட்ஸ் தேவை, டிசைன் சப்போர்ட்ஸ் தேவை, இன்ஸ்டாலேஷன், டெஸ்டிங் அண்ட் கமிஷனிங் சப்போர்ட்ஸ் தேவை அப்படின்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் சோலார் ஆன் கிரிட், ஆஃப் கிரிட், ஹைப்ரிட் அப்ளிகேஷன்ஸ்க்கு சப்போர்ட்ஸ் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் இதில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸோட பேசிக்ஸை பற்றின ட்ரைனிங் உங்களுக்கு தேவைப்படுதுனாலும் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்களை காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் இதில் கொடுத்துருக்கோம். நன்றி.